வணக்கம். சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குஷியோ குஷி தமிழக மக்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் செய்தி. 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இன்று 10 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் இன்று ஓரிடங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. குறிப்பாக நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வருகிற ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதேபோன்று வெப்பசலனம் காரணமாக தற்போது அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் 40 வரை, குறைந்தபட்ச வெப்பநிலை 28 முதல் 29 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை லட்சத்தீவு, தென்கிழக்கு அரபிக்கடல், கேரளா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல், தென் தமிழக கடலோர பகுதியில் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.